ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் டிஆர்பி வின்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூஎஸில் டெக்சாஸில் உள்ள ஹண்ட்ஸ்வில் பார்க். அந்த பார்க்கில் போயிட்டு நாங்களும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம், கிட்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க, என்னென்ன வெரைட்டியாக குக் பண்ணி சாப்பிட்டோம், தண்ணியில் எவ்வளோ கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக நாங்கள் ஃபுல் ஃபன்னாக ஒன் டே ட்ரிப்பை என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல் ஃபன்னோட இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்கள் ஏஆர் ரகுமான் சாங் ப்ளே பண்ணோம். ஏஆர் ரகுமான் மெலோடிஸ் போட்ட உடனே ஃப்ரீயாக, அன்றைக்கி சண்டேன்றதுனால ரோடு ஃப்ரீயாக இருந்தது. அதோட சேம் டைம் நாங்களும் அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஏஆர் ரகுமான சாங்கை கேட்டுக்கிட்டு 1.5 மணி நேரம் தான் ட்ராவல் டைம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு வித் ஏஆர் ரகுமான் மெலோடிஸோட. ஸோ நாங்களும் என்ஜாய் பண்ணோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃபோட்டோ. ഇതൊരു പിക്നിക് ഏരിയ. നമ്മൾ ഇങ്ങ സ്റ്റോപ്പ് பண்ணி 5 minutes ரெஸ்ட் எடுத்து போலாம். every 2 hours once ரெஸ்ட் எடுத்து போலாம். நம்ம எங்கேயாவது போனானா ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு போறதுனால மேபி பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஸ்டாப் எடுத்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் குழந்தைலாம் இருக்கனால ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லி அப்போ ஒரு பிரேக் எடுத்துடுவேன். പിന്നെ ഗ്യാസ് ഫിൽ பண்ணியானே ஒரு ஹாஃப் தட்டிட வரும்போது அப்போ ஸ்டாப் பண்ணுவேன். அப்பதான் நல்லா இருக்கும். ஆக்சுவலி டைம் அப்படியெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கிளம்பவே ஆரம்பிச்சோம். இந்த ட்ரிப்பில் ட்ராவல் டைமில் ஒரு 1/2 hour முன்னாடி வண்டியில் கேஸ் ஃபில் பண்ணுறதுக்காக, அதாவது நம்ம இந்தியாவில் பெட்ரோல் பங்க் சொல்லுவோம், இவங்க வந்து கேஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. கேஸ் ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த கேஸ் ஸ்டேஷனில் நின்று காஃபி, தென் கூல்ட்ரிங்க்ஸு, அதுவும் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பணும். இந்த கேஸ் ஸ்டேஷனை இன்னொரு வீடியோவில் தனியாக நான் எடுத்து போடுறேன், இதே மாதிரி உள்ள கேஸ் ஸ்டேஷனை. வாங்க இந்த கேஸ் ஸ்டேஷனை என்ஜாய் பண்ணுவோம்.
இப்போ நம்ம வந்து என்ட்ரி ஆகிட்டோம் அந்த பார்க்குக்குள்ளே. இங்கே தான் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். என்ட்ரி டிக்கெட் பாஸ் எடுத்தால் தான் நம்ம உள்ளே போக முடியும். பர் ஹெட்டுக்கு $7. ஸோ நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பார்க்குள்ளே என்ட்ரி ஆக முடியும். இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மிகப்பெரிய லேக்கு. அதோடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. நம்ம டிக்கெட் எடுத்து அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். நம்ம உள்ளே போயிட்டு வாட்டர்லேயும் தென் நம்ம எடுத்துகிட்டு போன ஃபுட்டெல்லாம் குக் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய். இங்கேருந்தே அந்த ஃபாரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான், பச்சை பசேல்னு அப்படியே ரொம்ப க்ளீனாக நீட்டாக பசுமையாக இருக்கும். வாங்க. That's what I do in my car.
ஏமா பூர்ணிங்க അതിൽ എന്താ പേര് ഞാനേ സ്റ്റാർട്ട് பண்ணிட்டேன் ஃபிஷ்ஷு போர்க்கு சிக்கன் லெக் பீஸு ப்ரானு நிறைய ஃபுட்டு பன்னீர் நிறைய குக் பண்ணணும் எல்லாமே குக் பண்ணும் செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃபுட்டு டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது நீங்கள் வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்கள் அவ்வளோ டேஸ்டி ஃபுட்டு பார்பிக்யூ ப்ரானு ஃபிஷ்ஷு எல்லாமே வேறு லெவல் ஃபுட்டு டேஸ்ட் எல்லாம் மாஸ்டர் வருவார் பாருங்கள் அவர் கைவண்ணம் தான் ரொம்ப நல்லா இருந்தது ஃபுட்டு எல்லாமே Is it my turn? I dog. Do the oath. Rocco. Hannah. Stop that. She got blue. Hi, I'm Brittany. Hello. Can you pull out? இப்போ நீங்கள் பார்க்குறது பார்பிக்யூ ப்ரானு இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலு இவர் தான் அதை குக் பண்ணார் மிஸ்டர் அனூப் வேற லெவல் டேஸ்ட் எல்லாம்
Are you HUNTSVILLE cable service? Have you noticed strange, frightening things on your monthly bill? ஓ இது கிடையாதா இது இது போட்டுருவோமா ஆமா குப்பை தான் போடுங்க இது போட்டுருவோமா வீடு போட்டோம் இருந்தா கலையா தங்கோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது அது வல்ச்சரா ஈகலா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். நிறைய இருந்தது, நாங்கள் சாப்பிட்றது அவங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க, அந்த பேர்ட்ஸும். ப்ளீஸ் தேங்க்ஸ். Bye. Oh, you are new. Yeah, bye. Hi everybody. Please subscribe to our channel. Bye. Thank you. Thank you for our video. നേരെ മൊത്തം 5.2 മൈൽസ് அவர் பேரில் தான் அந்த இது இருக்குது, கரெக்டா? அதுதான் சாம்பூஸ். என்ன பிரசிடென்ட்? அதான் சாம் பூஸ்டம் வந்து அவங்க கிரியேட் பண்ணா இது. மறைஞ்சிச்சு சில அம்மாடியோ பார்த்தா. ஓ நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க.